ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவை முழுசாக பார்த்த பிறகு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நிறை குறைகளை கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஃப்ரிட்ஜை எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃப்ரிட்ஜ் சின்னது பெருசுங்கிறது முக்கியம் இல்லை, நாம் எப்படி க்ளீனாக நீட்டாக வச்சுருக்கோன்றது தான் முக்கியமான விஷயம். என்னோடது டபுள் டோர் கம்பார்ட்மெண்ட். மேலே பார்த்தீங்கன்னா ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட். இது டோரில் 2 லேயர் இருக்குது. இந்த மேல் ரோவில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பேக்டு ஐட்டம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம நாட்டு மருந்து வச்சுருந்தாலும் இந்த மாதிரி ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். சுக்கு பவுடர், கரம் மசாலா பவுடர், கஸ்டர்ட் பவுடர், இந்த மாதிரி பேக்கிங் பவுடர் ஏதாச்சும் இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி பேக் பண்ணி வச்சுக்கலாம். யூஸ் பண்ணதுக்கப்புறம் ரப்பர் பேண்ட் போட்டு டைட்டாக அப்படியே மறுபடியும் ஃப்ரீசரில் வச்சுருங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா நமக்கு ஐஸ் க்யூப் ட்ரே இருக்குது. இதுக்கு கீழே ஒரு சின்ன பவுல் மாதிரி ஒரு ட்ரே இருக்குது. இதில் நம்ம சின்ன சின்ன பேக்கெட்ஸ்லாம் போட்டு வச்சுக்கலாம். நான் பச்சைப்பயிறு மாவு ஒரு டப்பாவில் போட்டிருக்கேன். ட்ரை கிரேப்ஸ் இருக்குது ஒரு பாட்டிலில். இது கொக்கோ பவுடர். இது ராகி மாவு. இந்த ராகி மாவுலாம் வெளியே இருந்தால் நமக்கு வண்டோ இல்லை பூச்சியும் வந்துடும் ரொம்ப நாள் கழித்து யூஸ் பண்ணலன்னா. தேங்காய் நான் எப்பவும் ஃப்ரீசரில் தான் வச்சுருப்பேன். முழு தேங்காவாக இருந்தாலும் சரி, உடைச்ச தேங்காவாக இருந்தாலும் சரி, யூஸ் பண்ணுறதுக்கு 1/2 hour பிஃபோர் எடுத்து வெளியே வச்சுக்கோங்க. நான் மஞ்சள் தூள், விரல் மஞ்சள் வாங்கி அரைச்சி வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு மிச்சத்தை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நமக்கு மாவு ஐட்டம்லாம் ஃப்ரீசரில் வைக்கும்போது வண்டு பூச்சி எதுவும் வராமல் நல்லா க்ளீனாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான்வெஜ்லாம் நம்ம ஃப்ரீசரில் வைக்கிற மாதிரி இருந்தால் நல்ல ஒரு டைட் பாக்ஸில் போட்டு வைங்க. நம்ம யூஸ் பண்ண ஸ்வீட் பாக்ஸ் இருந்தால் கூட அதுலேயும் போட்டு வைக்கலாம். நட்ஸும் இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வைக்கணும். பாக்ஸில் போட்டு வைக்கும்போது தான் உள்ளே தண்ணி போகாமல் கிறிஸ்பியாக அப்படியே இருக்கும். நான் முந்திரி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுருக்கேன். இது கடலை மாவு, அரிசி மாவு, மைதா, வறுத்த வேர்க்கடலை நமக்கு கிறிஸ்பியாக அப்படியே இருக்கும். இது கார்ன்ஃப்ளவர். நான் எல்லா பாட்டிலையும் பார்த்தீங்கன்னா பேர் எழுதி வச்சுருப்பேன், ஏன்னா மாறாமல் இருக்கிறதுக்காக. இந்த மாதிரி மாவு ஐட்டம்லாம் ஃப்ரீசரில் இருக்கும்போது ரொம்ப நாளைக்கு கெடாமல், வண்டு வராமல், பூச்சி வராமல் இருக்கும். நம்ம அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது புட்டு மாவு பேக்கெட். இது பாதாம். ரெகுலர் யூஸ்க்காக வெளியே கொஞ்சம் வச்சுக்கிட்டு பேக்கெட்டை நம்ம உள்ளே வச்சிடலாம். இந்த மாதிரி பேக்கெட் ஐட்டம் ஃப்ரீசருக்குள்ளே இருந்தால் பல மாதங்கள் வரைக்கும் கெடாமல் இருக்கும். அடுத்து நாம் செகண்ட் கம்பார்ட்மெண்ட் பார்க்கலாம். இந்த டோரில் 3 ட்ரே இருக்குது. ஃபஸ்ட் ட்ரேயில் பார்த்தீங்கன்னா முட்டைகளெல்லாம் வச்சுருக்கோம். பக்கத்துலேயே ஒரு ஓப்பன் ட்ரேயில் எசன்ஸ், சுண்ணாம்பு பாட்டில், மெடிசன்லாம் நம்ம வச்சுக்கலாம். ஐ ட்ராப்ஸ்லாம் இருக்குது. இன்ஜெக்ஷன் ஏதாச்சும் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு அகலமான ட்ரேயில் வச்சுக்கோங்க. இது மவுத் அல்சர் ஜெல். ஊறுகாய் ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுருக்கோம். அடுத்து டொமேட்டோ சாஸ், சில்லி சாஸ் இதெல்லாமும் இந்த ட்ரேயில் தான் வச்சுருக்கோம். மயோனீஸ் இருக்குது ஒரு பாட்டிலில். நான் இஞ்சி 1/2 கிலோ அளவுக்கு இஞ்சி எப்போவுமே வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி ட்ரை பண்ணதுக்கப்புறம் ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுருப்பேன். இது நமக்கு 1 மாதம் வரைக்கும் கெடாது. தனியாக ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க, வெளியே இருந்தால் வண்டு வந்துடும். அதே மாதிரி பச்சை மிளகாய் காம்பு கிள்ளிட்டு நல்லா க்ளீன் பண்ணி ட்ரை பண்ணதுக்கப்புறம் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிடலாம். புதினாவை க்ளீன் பண்ணிவிட்டு, அதாவது தண்ணியில் போடக்கூடாது, இலைகளை மட்டும் எடுத்துகிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. லெமன் இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். கொத்தமல்லியும் காம்பெல்லாம் கிள்ளிட்டு இலைகளை மட்டும் இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் போட்டு வைங்க. புதினாவையும் கொத்தமல்லியும் தண்ணியில் அலசாமல் ஃப்ரிட்ஜில் வச்சா நமக்கு 20 நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கும். இது ஃப்ரிட்ஜோட லோயர் பார்ட் ட்ரே. இதில் நாம் சீஸ், பட்டர், பால், இஞ்சி பூண்டு விழுது பேஸ்ட் ஒரு பாக்ஸில், மினிட்ஸ் மேட் இதெல்லாம் நம்ம இங்கே வச்சுக்கலாம். நான்வெஜ் நெக்ஸ்ட் டேக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம இந்த ட்ரேயில் வச்சுக்கலாம். ஒரு 4-5 நாள் கழிச்சுன்னா ஃப்ரீசரில் வச்சுக்கோங்க. நான் இட்லி மாவு இந்த மாதிரி ஒரு அகலமான பாக்ஸில் வச்சுருக்கேன். ஸ்வீட் கார்ன் நல்லா உரித்து ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுருக்கேன். யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், அந்த டைமுக்கு உரிக்காமல்.
முருங்கைக்காயில் ஃப்ரிட்ஜை நம்ம எப்பவும் நீட்டாக அப்படியே வைக்கக்கூடாது. இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருந்தா பல நாட்களுக்கு கெடாமல் இருக்கும். நெல்லிக்காய் இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு வைங்க. நல்லா கருப்பாகாமல் அழுகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் நமக்கு. தயிர் இது இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சா புளிக்காமல் இருக்கும். சின்ன வெங்காயம் தோல் உரித்து ஈரம் இல்லாமல் நல்லா ட்ரை பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. சமைக்கும் போது நமக்கு எடுத்து உடனே யூஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். பச்சை பட்டாணி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுருக்கோம். நமக்கு முளை கட்டாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த மாதிரி பூண்டு உரித்து ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். இது தோசை மாவு. இட்லி மாவுக்கும் தோசை மாவுக்கும் வித்தியாசம் தெரியணுன்றதுக்காக வேறு பேட்டர்ன் பாக்ஸில் போட்டிருக்கேன். நம்ம ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி ட்ரேயில் ஷீட் போட்டு வச்சோம்னா ஃப்ரிட்ஜு அழுக்காகாமல் இருக்கும். நமக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இது சப்பாத்தி மாவு நம்ம யூஸ் பண்ணிவிட்டு மிச்சம் இருந்தால் இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சா நெக்ஸ்ட் டேக்கு யூஸ் பண்ணிக்கலாம். குழம்பு ரசம் அந்த மாதிரி இருந்தால் இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் டே எடுத்து சூடு பண்ணி சாப்பிட்லாம். கருவேப்பிலை க்ளீன் பண்ணி தண்ணியில் போட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். இதை நம்ம அப்படியே எடுத்து யூஸ் பண்ணலாம், அலச தேவையில்லை. பாருங்கள், கருவேப்பிலை கலர் மாறாமல் பச்சையாக அப்படியே இருக்குது. பூ இதையே நம்ம இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சா அழுகாமல் இருக்கும். மிகவும் ஆரோக்கியமான முருங்கைக்கீரை இது. நமக்கு கிடைக்கும் போது வாங்கிட்டு வந்து உரித்து இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. அந்த டைமுக்கு நம்ம கூட்டு பொரியல் இல்லைனா சூப்பு பண்ணி பசங்களுக்கு கொடுக்கலாம். பப்பாளி பழம் அப்படியே வச்சுருக்கேன். ஃப்ரூட்ஸ்லாம் நாம் வந்து ஒரு ட்ரேயில் போட்டு இந்த மாதிரி வச்சா அழுகாமல் இருக்கும். நான் மிளகாய் தனியாக எப்போவுமே 2 கிலோ வாங்கி அரைச்சி வச்சுருப்பேன். இதில் 1 கிலோ எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி பேக் பண்ணி வச்சுட்டோம்னா கலர் மாறாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வெளியே இருக்குது தீர்ந்ததுக்கப்புறம் இதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மிளகாய் தனியாக தூள் வெளியே இருந்துச்சுன்னா நம்ம கொஞ்சம் கலர் மங்கிடும். அதனால தான் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். இப்போ காய்கறிக்கு ட்ரே இது. தக்காளியை நம்ம கவரில் போட்டு அப்படியே வச்சுருந்தோம்னா அடியில் இருக்க தக்காளியெல்லாம் அழுகிடும். இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா தக்காளி நசுங்காமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். காய்கறிகள்லாம் தனித்தனி கவரில் போட்டு வச்சுருங்க. நமக்கு அழுகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இன்கேஸ் நமக்கு டைம் இருந்துச்சுன்னா பொடியாக நறுக்கி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். சமைக்கும் போது ஈஸியாக இருக்கும். குடமிளகாய், கேரட், பீன்ஸ் எல்லாமே நான் தனித்தனி கவரில் போட்டு வச்சுருக்கேன். இந்த பாக்ஸ்குள்ளே ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நல்லா ட்ரையாக இருந்தால் தான் காய்கறிகள்லாம் கெடாமல் இருக்கும். நம்ம 2 மாதத்துக்கு ஒரு தடவையாச்சும் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணணும். இல்லைனா நமக்கு லைட்டாக ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். பவர் கட் ஆச்சுன்னா நெக்ஸ்ட் டே உடனே ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிவிடுங்க. உள்ள அந்த தண்ணியெல்லாம் வற்றி நமக்கு ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். ஸ்மெல் இருக்க மாதிரி தெரிஞ்சதுன்னா ஒரு பவுலில் எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு வைங்க. நமக்கு பாட்டில்ஸ்லாம் பார்த்தா நம்ம யூஸ் அண்ட் த்ரோ பாட்டில்ஸே யூஸ் பண்ணலாம். நெய் பாட்டில், ஹார்லிக்ஸ், பூஸ்ட் பாட்டில்ஸ் யூஸ் பண்ணலாம். ஸ்வீட் பாக்ஸ் இருக்கும் இல்லையா, பிளாஸ்டிக் பாக்ஸ், அதுலேயும் நம்ம புதினா கொத்தமல்லி எல்லாம் போட்டு வைக்கலாம். அதுவும் நல்ல டைட்டான கண்டெய்னர் பாக்ஸஸ் தான் அது. பாருங்கள், நல்லா நீட்டாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.